ஹாய் மக்களே நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆகிடுச்சு. இந்த டயரு அதெல்லாம் ஸ்டெப்னி வீலை மாற்றணும் தெரியுதுங்களா. டயர் பஞ்சர் ஆகிடுச்சு, சுத்தமாக போயிடுச்சு. அதெல்லாம் ஸ்டெப்னி வீல் எடுத்து மாற்ற போகிறோம். கட்டிட்டோம். ஜாக்கி வச்சு ஏற்று, ஜாக்கி வந்து இங்கே வச்சு தான் ஏற்றணும் தெரியுதுங்களா. ஜாக்கி இங்கே வச்சு ஏற்றிட்டேன். இதை பாருங்க, கைட்டு வச்சு ட்ரம்மு கைட்டு வச்சு ட்ரம்மை க்ளீன் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஜாக்கி வச்சு ஏற்று ட்ரம்மு க்ளீன் பண்ணிடுச்சு மக்களுக்கு. பாருங்கள் வச்சுருந்தா டயர் இப்படி தெரிஞ்சுக்கிட்டு தெரியுதுங்களா. அதை மாற்ற போகிறேன். ட்ரம்மு ஃபஸ்ட்டு மாற்றிக்கலாம் வாங்க. எப்படி மாற்றுறேன்னு பாரு மக்கள். அப்பா தனியாக இருக்கிறதால கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் ஐட்டு தூக்கி வந்துட்டேன். மாட்டிட்டு இது உள்ள ஒரு கிளாம் மாரி இருக்கும், அதை போட்டுக்கிட்டு இந்த ரெண்டு நெட்டையும் போட்டணும் முன்னாடி தெரியுதுங்களா. டைட் பண்ணி நான் மக்களே அண்ணா பஞ்சர் ஆயிடுச்சுண்ணா. நான் மாற்றிட்டேன், அவ்வளோதான். லைட்டாக தான் டைட் வச்சுக்கணும். அதை அப்போ இறக்கிட்டு ஃபுல் டைட் வச்சுக்கணும். எப்பயுமே போடும்போது ஆப்போசிட் தான் போடணும். பார்த்துங்களா, ஆப்போசிட் போட்டு ஆப்போசிட் போட்டால் தான் அவ்வளோ சீக்கிரம் பிடிங்கன்னு வராது. அவ்வளோதான். இப்போ இறக்க வேண்டியதான் ஜாக்கியை. சரிங்களா, ஜாக்கியை இறக்கிடலாம். ஜாக்கி ஏறிக்கிட்டே வேலை முடிஞ்சு போச்சு. ஜாக்கி இறக்கி வேலையை முடிச்சாச்சு. ஜாக்கி எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரியுங்களா. ஒரு ஜாக்கி இருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இருட்டாக இருக்கிறதா தெரியல. நல்ல வேலை ஜாக்கி நம்ம இப்போ வந்து பார்த்ததால பஞ்சர் ஒட்டி வச்சு. இல்லை காலையில் 3 மணிக்கெலாம் ஏஞ்சி அந்த டைமில் ஒட்ட முடியாது. இப்போ நம்ம கடைக்கு போகலான்னு கிளம்பணும். அப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆகிடுச்சு டயரு. நல்லபடியாக ஒட்டி முடிச்சாச்சு தெரியுங்களா. நான் டைட் பண்ணி தான் பண்ணணும். ஜாக்கி இறக்கியாச்சு. அப்பா